ஆல்ஃபிரட் பினெட் ஃபர்ஸ்ட் ஐக்யூ அப்படின்னு சொல்லுவீங்களா, இன்டெலிஜென்ட் கோஷன்ட். இதை கண்டுபிடிச்சவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ஃபிரட் பினெட். இவர் தான். இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஐக்யூவை நம்மளால நல்லாவே டெவலப் பண்ண முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா த்ரூ ப்ராப்பர் எஜுகேஷன் அண்ட் ட்ரைனிங். இந்த ஐக்யூ டெஸ்ட்ல என்னென்னலாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங். ஸோ லாஜிக்கல் ரீசனிங் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3 to 4 years இருக்கிற ஒரு குழந்தைகிட்ட நீங்க ஒரு பசில் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பசில அவங்க எவ்வளோ ஜாய்ஃபுல்லா, எவ்வளோ அதை வந்து பார்த்தா எந்தசியாஸ்டிக்கா அவங்க அது கூட இன்வால்வ் ஆகி பண்றாங்க, அந்த விஷயங்களா இருக்கட்டும். அதே மாதிரி ஒரு பேட்டர்ன்ஸை கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாஜிக்கல் ரீசனிங்ல வரும். நெக்ஸ்ட் திங் இஸ் வெர்பல் எபிலிட்டி. ஸோ வெர்பல் எபிலிட்டினா என்னென்ன மாதிரி லாங்குவேஜஸ் அவங்க யூஸ் பண்றாங்க, அந்த லாங்குவேஜை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தமிழ் பேசுற ஃபேமிலியில ஒரு குழந்தை வராங்க, தட் மீன்ஸ் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்க அந்த தமிழை ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு 2 to 3 yearsலயே அவங்க நல்லாவே ஃப்ளூயண்டா பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த லாங்குவேஜை தே ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தே ஹாவ் டு யூஸ் இட். கரெக்டா இந்த சுச்சுவேஷனுக்கு இந்த வேர்ட்ஸ் தான் நம்ம வந்து பேசணும் அப்படின்றத தே வில் அண்டர்ஸ்டாண்ட். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வெர்பல் எபிலிட்டி. Mathematical skills, the basic numbers. The most important one is the memory, the short term memory. என்னெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்குறோமோ அந்த விஷயங்கள் எல்லாமே அவங்க எவ்வளோ ஸ்பீடா கத்துக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கிறோம், இல்ல ஒரு பசிலே கொடுத்துட்டு நீங்க சால்வ் பண்ணுங்க நம்ம சொல்லும் போது அவங்க அதை எவ்வளவு குயிக்கா ரெஸ்பாண்ட் பண்றாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஐக்யூல வரும். இந்த ஐக்யூ டெவலப் ஆகிறதுக்கு 2 பேராமீட்டர்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ஜீன்ஸ். ஸோ அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் அவங்க கிட்ட இருந்து வந்திருக்கிற ஜீன்ஸ் அல்டிமேட்டா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ரோலை பிளே பண்ணும். ஆஃப்டர் தட் என்விரான்மெண்ட். அந்த என்விரான்மெண்ட்ல இருந்து அவங்க என்னென்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிலோ 6 years கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு 90% ஆஃப் த பிரைன் டெவலப்மெண்ட் நடக்குதுன்னு சொல்றாங்க சயின்டிபிக்கலி. அப்போ அவங்க என்னென்ன மாதிரி விஷயங்களை பாக்குறாங்க, கேட்கறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல் பிளே பண்ணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நியூட்ரிஷன். ஃபார் எக்ஸாம்பிள் ஜங்க் எல்லாமே அவாய்ட் பண்றது நல்லது. ஹை சால்ட் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்டா இருக்கட்டும், ஹை ஸ்வீட் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்டா இருக்கட்டும், அதை கண்டிப்பா அவாய்ட் பண்ணிடணும் குழந்தைங்களுக்கு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எமோஷனல் சப்போர்ட். எமோஷனல் சப்போர்ட் மீன்ஸ் குழந்தைங்க ஃபர்ஸ்ட் செக்யூர்டா ஃபீல் பண்ணணும். எப்பவுமே பேரண்ட்ஸ் கிட்ட செக்யூர்டா அவ்வளோ ஈஸியா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. பட் வென் தே ஆர் கமிங் டு த ஸ்கூல், வேற ஒரு என்வரான்மெண்ட்டுக்கு போறாங்க, இல்ல வேற ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க வந்து அடாப்ட் ஆகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபார்மோஸ்ட் அவங்களுக்கு நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எமோஷனல் சப்போர்ட். அப்போ அந்த குழந்தை அங்க செக்யூர்டா ஃபீல் பண்றாங்க அப்படின்னா அங்க லேர்னிங் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ ஐக்யூ டெவலப் பண்ணணும் அப்படின்னா நேச்சர் அண்ட் நர்ச்சர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ரோலை பிளே பண்ணும்.